தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன். முன்னுக்கு பார்த்தோன்னு உங்களுக்கு விளங்கி இருக்கும் வீடியோ என்னத்தை பற்றி இருக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறதுக்கு போக போகிறோம் Bonfire நைட்டுக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து 6th November. பட் நார்மலாக வந்து இந்த Bonfire நைட் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் நைட்டுன்னு சொல்கிறது. இது வந்து நார்மலாக நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தான் செலிப்ரேட் பண்ணுறது. ஆல் த யூகே, அரவுண்ட் த யூகே ஃபுல்லாக எல்லா இடமும் செலிப்ரேட் பண்ணுறது. அதுதான் அதுக்குரிய நாள். ஆனால் ஒவ்வொரு சிட்டிகளையும் சிட்டின்னு சொல்ல போனால் ஊரில் நாங்கள் சொல்கிறதுனா பிரதேச சபைன்னு சொல்லுவோமே, அது மாதிரி ஒவ்வொரு கவுன்சிலும் வந்து இங்கே கவுன்சில்னு சொல்கிறது. ஒவ்வொரு கவுன்சிலும் வந்து அதுக்கு அடுத்ததாக வார அந்த வீக்கெண்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த பெருசாக இந்த வான வேடிக்கை இந்த பயபட்சத்தை செய்வாங்க. பிள்ளைகள் லீவு நாள் தானே, அதனாடி அதை விட நாளில் வந்தாலும் கிழமை நாளில் வந்தாலும் அதை சனிக்கிழமையோ இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமையோ தான் அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த உண்மையாக வந்து 1605ஆம் ஆண்டு வந்து கிங்ஸ் ஜேம்ஸ்ன்னு சொல்கிற அரசனை வந்து கொலை செய்கிறதுக்காக அந்த கைவர்ஸ் அந்த குரூப் வந்து அந்த கைவர்ஸ் குரூப்ஸ் வந்து அவரை கொலை செய்ய பிளான் பண்ணி அந்த பிளான் வந்து தோற்று போனதால் அந்த ஹவுஸ் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி இந்த அரசனை காப்பாற்றி அவர் லைஃபாக இருந்ததை செலிப்ரேட் பண்ணுற மூலமாக தான் இந்த நாளில் இந்த நவம்பர் மாதம் 5ஆம் தேதி 1605ஆம் ஆண்டு இந்த Bonfire நைட் என்ற நாளை பிரகடனப்படுத்தி அன்றைக்கு இந்த ஃபயர் ஒர்க்ஸை செலிப்ரேட் பண்ணுது. இது வந்து இந்த யூகேட ஒரு ட்ரெடிஷனல் ஒரு பாரம்பரியமான ஒரு விழான்னு சொல்லலாம். அந்த விழாவை இன்றைக்கி நாங்கள் பார்க்குறதுக்கு அந்த ஃபயர் ஒர்க்ஸை பார்க்குறதுக்காக அந்த வான வேடிக்கையை பார்க்குறதுக்காக பிள்ளைகள் நேரம் போகிறோம். அப்போ வாங்குவோம் அங்கே எப்படி அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் கலரில் என்னென்ன வண்ணங்களில் என்னென்ன வடிவங்களில் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் அதை என்னென்னு சொல்லலாம் கண் குளிர பார்த்து ரசித்து வருவோம். வாங்குவோம், அதுக்கு நாங்கள் போவோம். ஓகே, நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். டிக்கெட் எடுத்து தான் உள்ளுக்கு வரணும். நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி ப்ரீ புக் பண்ணினா தான் டிக்கெட் இருக்குது, இல்லைன்னா டிக்கெட் இல்லை. உள்ளுக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கெல்லாம் ஃபன் ஃபேர் இருக்குது. 5 o'clockே ஓப்பன் பண்ணிட்டாங்க. உள்ளுக்கெல்லாம் வந்தாச்சு. சரியான சனம் கடல். இதில் நான் கதைச்சா விளாங்காது, நான் தள்ளி நின்று தான் கதைக்கிறேன். இதுக்கு பிறகு தான் 7:30க்கு தான் அந்த மெயின் டிஸ்பிளே ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணோன்னு பிள்ளைகள் இதில் விளையாடினா நான் பக்கத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன். அங்கே விளையாடி சரியான சனமாக இருக்குது. அதுக்குள்ள நின்று கதைக்கையெல்லாம் ஒன்று பண்ணுறதுனாடி நான் வந்துட்டு உங்களுக்கு சும்மா காட்டுவோம்ட்டு. இப்போ நான் இனி ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு. Yeah, let's terrify some Yorkshire Terriers, mate, shall we? First of all, isn't it great to be out side by side with some people after the couple of years we've... And it don't matter about what it goes. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Chilton makes a run!
ஸ்டாப்பில் ஏறுறதுக்காக போயிட்டாங்க. நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் வெளியில். வருவாங்க பார்ப்போம். போகிறோம். பார்த்தீங்க தானே 20 நிமிடங்கள் தொடர்ச்சியான வானவேடிக்கை. 20 நிமிடங்கள் சரியா சூப்பராக இருந்தது. கண்ணை கொள்ளும் அழகு சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணினாங்க. லாஸ்ட் இயர் இந்த பேண்டமிக்கால நாங்கள் லாக்டவுனில் இருந்து லாஸ்ட் இயர் இல்லாததுக்கு இந்த வருஷம் நல்ல சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இப்போ வீட்டை போய்கொண்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறாங்க. இன்னும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ, பாய். இன்னும் வழியில் வேறு தூரத்தில் வேறு ஆட்கள் எல்லாம் பயவ சொல்கிறாங்க பாருங்க.